வெல்கம் பேக் டு ஜிதி கிரியேஷன்ஸ். நான் உங்கள் ஜெடி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரிஸுக்கு வந்திருக்கேன். தீபாவளி வரதுனால வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸுக்கே ஸ்டாண்டர்ட் பட்டாசுகள் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எந்த ஷாப்புக்கு வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முகமது சாஹிப். ஸோ ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைல் கஸ்டமர்ஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணனா நீங்கள் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த ஷாப்புக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எந்த அளவுக்கு பட்டாசுகள் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போய் பார்க்கலாம். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஷாப்புக்குள்ள இருக்கும். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு சார் இருக்காரு. ஸோ என்னென்ன கிராக்கர்ஸ் புதுசாக வந்துருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார். ஓகே சார். பாரிஸ்ல வந்து நம்ம ஷாப்பு தான் வந்து யாரு கேட்டாலுமே ஹைலைட்டாக சொல்றாங்க. ஸோ நம்ம வந்து மெயினாக வந்து என்னென்ன பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம சார் எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கு அட்வான்ஸ். உங்களுக்கு நம்ம வந்து ஆண்டர்ஸ்ல பாரிஸில் உள்ள ஆண்டர்ஸ்ல முகமது சாஹிப் பட்டாசுலேருந்து பேசுகிறோம். உங்களுக்கு நம்மகிட்ட வந்து ஒன்லி ஸ்டாண்டர்ட் மேக் தான். உங்களுக்கு லோக்கல் மேக்கே நம்மகிட்ட கிடையாது. உங்களுக்கு ஒன்லி ஸ்டாண்டர்ட் தான். உங்களுக்கு தரமான பட்டாசாக இருக்கும். எல்லாரும் பாதுகாப்பாக வெடிக்கக்கூடிய ஒரு பட்டாசாக தான் இருக்கும். உங்களுக்கு அதே மாதிரி ரேட்டு வந்து நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்ல தரமான ரேட்லயும் கொடுக்கும். அதெல்லாம் பொருளும் வந்து நம்ம எல்லாமே தரமா தான் இருக்கும். உங்களுக்கு வந்தீங்கன்னா ரெகுலர் கஸ்டமரமா மாறிடுங்க. ஆமா, ஒன்ஸ் வந்துட்டா நம்மளுக்கு எல்லாமே ரெகுலர் கஸ்டமர் தான் இருக்கு. உங்களுக்கு வாங்க, உங்களுக்கு ஐட்டத்துல போகலாம். உங்களுக்கு சிவகாசி விட ரொம்ப கம்மியான விலையில நீங்க வந்து ஆமா, நம்ம வந்து சென்னை டீலர்ஸ். உங்களுக்கு நம்ம ஹோல்சேல் பண்றோம், ரீட்டைல் பண்றோம். உங்களுக்கு சரக்கு பூரா நம்மகிட்ட வந்து நியூ சரக்கு தான் இருக்கும். இந்த வருஷத்துக்கு என்ன இருக்கோ அதுதான் நம்மகிட்ட கிடைக்கும். உங்களுக்கு இது வந்து புஷ்வானா. உங்களுக்கு இது ஓகே, ஃப்ளவர் பாட் ஜாயின் புஷ்வானா. உங்களுக்கு சரி. அதே இதுல வந்து மினி ஆப் ஸ்டார்னு சொல்லி இது ஒரு இது வித் சவுண்டோட உங்களுக்கு வரும். இந்த இது நல்லா இருக்கும். உங்களுக்கு அதுல வந்து இது வந்து கோல்டன் விசில் ஜாயிண்ட். ஓகே, இது சவுண்டோட தான். சவுண்டோட வரும். ஃப்ளவர் வித் சவுண்ட் உங்களுக்கு நல்லா அழகா இருக்கும். உங்களுக்கு இது ஜெமின் சக்கரம் பிக். ஓகே, சக்கரத்திலேயே வந்து உங்களுக்கு பிக். உங்களுக்கு இது மல்டி கலரோட ஃபங்க்ஷன் ஆகும். ஆமா, மல்டி கலரோட உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகும். இது வந்து சூப்பர் டீலக்ஸ். இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரண்ட்? இது சைஸ் வித்தியாசம் உங்களுக்கு. இது ஓகே. ஆமா, இது வந்து எப்பயும் வந்து நார்மலா உள்ள சைஸ் உங்களுக்கு. இது வந்து இப்போ கொஞ்சம் பிக் சைஸ். உங்களுக்கு கொஞ்சம் டைம் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணி இது பண்ணலாம். ஆமா, பண்ண பாக்குறது ரொம்ப பிரமாதமா இருக்கும். மல்டி கலரோட உங்களுக்கு வரும். ஸ்டாண்டர்ட பத்தி நம்ம சொல்லவே தேவையில்ல. எதுவுமே புதுசா 100% பக்காவா இருக்கும். அதே மாதிரி இது பாருங்க சார், கம்பி ஒரே இதுல 4 கலர் வரும். உங்களுக்கு ஒரு கம்பில 4 கலர், மத்ததெல்லாம் வந்து சிங்கிள் கலர் தான் வரும். உங்களுக்கு இது ஒரே கம்பில 4 கலர் வரும். உங்களுக்கு பாக்குறது ரொம்ப பிரமாதமா இருக்கும். ரொம்ப அதான் பேரே போட்டிருக்காங்க பாருங்க, 4 கலர் கம்பி உங்களுக்கு. ஆமா. சோ நம்ம கிட்ட வந்து மினிமம் எத்தனை ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும் சார்? அது அவங்கவுங்க தேவைக்கு தானே கொடுக்குறோம் சார். நம்ம உங்களுக்கு எதாரமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஹோல்சேலர்ஸ்ல இருந்து உங்களுக்கு நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு அது அவங்களுடைய கஸ்டமர் என்ன கேட்கறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துருவோம். இவ்வளவுதான் வாங்கணும் நம்ம கண்டிஷன்லாம் கிடையாது. உங்களுக்கு ஓகே ஓகே, ஒரு பீஸோட நீங்க வந்து வாங்கிட்டு போலாம். எவ்வளவு கடன் நம்ம வந்து கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்மளுக்கு மெயின். உங்களுக்கு பட் நீங்க வரும்போது நம்ம சேனல் பேஜ் சொல்லி விசிட் பண்ணிருந்தீங்கன்னா இவங்க கொடுக்குறது இன்னும் பெஸ்ட் பிரைஸ்ல கண்டிப்பா நான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி நான் தர சொல்றேன். சோ தீபாவளி இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்கு. சோ நீங்க எவ்வளவு சீக்கிரமா வந்தீங்களோ நீங்க ஆமா, ஐட்டங்கள் வந்து எல்லா ஐட்டமும் இப்ப இருக்குது. ஓகே, அதனால வந்து சீக்கிரம் வந்து நல்ல எல்லா ஐட்டங்களும் சேர்த்து வந்து வாங்கிக்கங்க. உங்களுக்கு இதுவும் ஃப்ளவர் ஐட்டம். இதெல்லாம் ஃப்ளவர் ஐட்டம் வானவில் மாதிரி இருக்கும் சார். உங்களுக்கு இது ஓகே, ரெயின்போ கலர்லோட. ஆமா, இது வந்து உங்களுக்கு பாப்கார்ன் எப்படி வெடிக்கும் உங்களுக்கு. ஆமா, அந்த மாதிரி உங்களுக்கு அந்த அதே எஃபெக்ட்ல வந்து எஃபெக்ட்டோட சவுண்டோட உங்களுக்கு வரும். உங்களுக்கு இது ஆமா. நம்ம கிட்ட எத்தனை ரூபாய் ஸ்டார்டிங் ரேட்ல இருந்து இருக்கு சார் பட்டாசு? இருக்கு சார். உங்களுக்கு வந்து 70 rupeesல இருந்து இருக்கு சார். உங்களுக்கு 17 ரூபாயில இருந்து இருக்கு. 17 ரூபாயில இருந்து உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு 20,000 வரைக்கும் இருக்கு. இது பாருங்க, ரயில்வே சிக்னல். ஓகே, ஒரே டபுள் கலர் வரும் உங்களுக்கு. ஓகே, அப்படியே ஒரே இதுல வந்து டபுள் கலரா வரும் உங்களுக்கு. நல்லா, அதாவது சிக்னல் கலர். ஆமா, சிக்னல் கலர் உங்களுக்கு. அதனால ரொம்ப பிரமாதமா இருக்கும் உங்களுக்கு. இது அந்த மாதிரி உங்களுக்கு ரெட் சைலண்டர்ன்றா என்ன? ரெட் சைலண்டர் வந்து இது ஃப்ளவர் பாட். இது ஃப்ளவர் பாட் தான் சார் உங்களுக்கு. இது மத்ததெல்லாம் வந்து மல்டி கலர்ல வரும் உங்களுக்கு. சரி, இது ஒன்லி ரெட் தான். ஒன்லி ரெட் தான். ஒன்லி அந்த இது பாத்தீங்களா,
ஃபுல்லா ரெட் பார்க் மாதிரி ஆயிப்போம் உங்களுக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கும். இதெல்லாம் நைட் டைம் வெடிச்சீங்கன்னா எல்லாம் கலர்ஃபுல்லா இருக்கும். ஆல் ஐட்டம் நைட் தான் உங்களுக்கு. சில ஐட்டம் பகலுக்குன்னு ஒன்று இருக்குது, அது பகல் ஐட்டம்னு இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு நைட் ஐட்டம் தான் உங்களுக்கு. சார் இப்போ ஆஷிஷ்லாம் வந்து எல்லாருக்குமே தெரியும் குறி வெடி, லட்சுமி வெடி அந்த மாதிரின்னு சொல்லிட்டு. இப்போ அதை விட கொஞ்சம் லேட்டஸ்டா வேற ஏதாவது இருக்கா? இருக்கு சார். குறி வெடியிலே வந்து உங்களுக்கு ஜம்போ இருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி ஹெட்லர் இருக்காரு உங்களுக்கு. இப்போ 2 சவுண்ட்லேயே வந்து ஸ்பெஷல் வந்துச்சு உங்களுக்கு. 2 சவுண்ட்ல ஸ்பெஷல். 2 சவுண்ட்லேயே உங்களுக்கு பெரிய அந்த வெடி காமிச்சிடலாமா சார்? காட்டிடலாம் சார் உங்களுக்கு. இந்த இது பாருங்களேன், இது ஒரே இதுல 7 வெடி. ஓகே, 7 ஷாட். ஆமா, இது உள்ள பாக்ஸ்ல 7 பீஸ் இருக்கும். 7 பீஸ் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அவுட்ல வந்து சிங்கிள் ஷாட்ல வந்து உங்களுக்கு 500 ஷாட் வரைக்கும் இருக்கு உங்களுக்கு. எல்லாத்தையும் நான் உங்களுக்கு படத்துல காட்டுறேன் உங்களுக்கு. சிங்கிள் ஷாட்ல வந்து உங்களுக்கு 500 ஷாட்ல உள்ளங்க இருக்கு. ரொம்ப பிரமாண்டமான ஐட்டம்லாம் வந்து ஸ்டாண்டர்ட்ல மட்டும்தான் இருக்குது உங்களுக்கு. ரெண்டாவது வந்து ஸ்டாண்டர்ட்ன்றது உங்களுக்கு எதுவுமே ஃபெயிலியர் ஆகாது உங்களுக்கு. ஏன்னா வேற லோக்கல் ஐட்டம் இருக்கு ஸ்டாண்டர்ட்னு சொல்லுவாங்க, ஆனா அது அப்படி இருக்காது உங்களுக்கு. இதுல எந்த பீஸுமே இருக்கா, பாக்குறதுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. இங்க வந்தீங்கன்னா எல்லாமே சீல்டோட தாங்க இருக்கும். அதனால நீங்க வந்து டைரக்டா ஷாப் வந்து விசிட் பண்ணுங்க, நீங்க அழகா பில் பண்ணி வாங்கிட்டு போயிடுங்க. ஆமா, இது பாருங்க ரெயின்போ பேக். ரெயின்போ பேக். ஆமா, இது என்ன வெடி சார்? இது பகல் வெடி சார் உங்களுக்கு. இது ஒன்லி கலர் ஸ்மோக்கிங் கலர் தான் உங்களுக்கு. ஓகே ஓகே. ஆமா, இது வந்து பகல்லே உங்களுக்கு போடலாம் உங்களுக்கு. இது அதே மாதிரி பகல் வெடி உங்களுக்கு நிறைய இருக்கு சார் உங்களுக்கு. ஓகே ஓகே. நீங்க அப்படியே சுத்தி பாருங்களேன், எல்லாமே பிக் சக்கரா, ஃப்ளவர் பாட்டு, பேபி ராக்கெட்டு, ஸோ ஆஷிஷ்ல என்னென்ன இருக்குமோ எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரடைஸ் 250 ஷார்ட்ஸ் எல்லாமே மல்டி கலரு. அப்புறம் ரெட் ரோசஸ்ன்றது அது ஒரே கலர் 125 ஷார்ட்ஸ். ஆமாம் சார், நமக்கு எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குது சார் சென்னையில்? நம்மளுக்கு 2 பிரான்ச்சஸ். ஆண்டத்தில் வந்து நம்ம தான் நம்பர் 24, நம்பர் 16. ஓகே, ஒன்லி 2 பிரான்ச்சஸ் தான் உங்களுக்கு. ஆனால் நம்ம சென்னை ஃபுல்லாக நம்ம சப்ளையர் இருக்கோம் நிறைய. இப்போ சில பேர் வந்து இந்த வீடியோ பார்ப்பாங்க, ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து நான் மதுரையிலேருந்து இருக்கேன், உங்ககிட்ட பொருள் வாங்கணும் அப்படின்னு டிரான்ஸ்போர்ட் எல்லாம் பண்ணி கண்டிப்பா நம்ம போறோம் சார். விருதாச்சலம், விழுப்புரம் இங்கிட்ட எடுத்தீங்கன்னா எல்லா ஊருக்கும் நம்ம அனுப்புறோம் உங்களுக்கு. அதனால பிரச்சனை. சென்னைக்குள்ள இல்லாம தமிழ்நாட்டுல எங்க வேணாலும் உங்க வீட்டுக்கு எங்க வேணாலும் நம்ம அந்த கொடுத்துலாம் உங்களுக்கு. ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துலாம். குருவி வெடின்றது சின்னது. ஆமா, லட்சுமின்றது மீடியம் உங்களுக்கு. இது வந்து வெடியிலேயே வந்து பெரிய சைஸ். இதுதான் உங்களுக்கு ஜம்போ சைஸ்னு வாங்க. ஜம்போ சைஸ்ன்றது இதுதான் உங்களுக்கு. அதே மாதிரி சொன்னோம்னா உங்களுக்கு 2 சவுண்ட்லயே வந்து டபுள் சவுண்ட் பெரிய சைஸ் ஜம்போ. கீழ ஒரு வெடி, மேல ஒரு வெடி. ஆமா, இது ஜம்போ. சாதா வரது எப்ப ரெகுலரா வரும். இந்த விட உங்களுக்கு ஜம்போல வந்திருக்கு டபுள் சைடு உங்களுக்கு. நல்லா எஃபெக்டிவா நல்லா இருக்கும் உங்களுக்கு. நம்பர் வந்து கிஃப்ட் பாக்ஸ் 18 ஐட்டம். 18 ஐட்டம், 18 ஐட்டம். 18 ஐட்டம் இருக்கு. பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன ஐட்டம்ஸ் கொடுத்திருக்காங்களோ அது லிஸ்ட் வந்து பக்காவா கொடுத்திருக்காங்க. வித் சீல்டோட தான் இருக்கு எல்லாமே. இது வந்து சூப்பர்னா 23 ஐட்டம் உங்களுக்கு. இது 23 ஐட்டம். ஆமா, இது வந்து ஒண்டர்ஃபுல். இது ஓகே, ஒண்டர்ஃபுல் 31 ஐட்டம். சோ ஒவ்வொரு பாக்ஸுக்கு ஒவ்வொரு டைட்டில் நேம் வச்சிருக்காங்க சார். இது வந்து தீபாவளினாவே குஷி தான். ஆனா பட்டாசே நான் குஷி வச்சிருக்கோம் உங்களுக்கு. இது பட்டாஸ் பாக்ஸ்ல வந்து குஷின்னு போட்டு பயங்கரமா வச்சிருக்காங்க. இது வந்து பாருங்க டைட்டான் உங்களுக்கு. 46 ஐட்டம்ஸ். 46 ஐட்டம் பாருங்க. ஆமா, சோ இது எல்லாமே நீங்க வந்து எந்த அளவுக்கு குவாண்டிட்டி நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேனல் பேர் சொன்னீங்கன்னா பெஸ்ட் டிஸ்கவுண்டடா வாங்கலாம். பெஸ்ட் டிஸ்கவுண்ட். நீங்க ஷாப்புக்கு டைரக்டா வந்து விசிட் பண்ணிருந்தீங்கன்னா சோ இங்க வந்து குவாண்டிட்டி அண்ட் பிரைசஸ் எல்லாம் எப்படி பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்க நம்ம சேனல்ல கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து ஃபேன்சி ஐட்டம்லாம் பார்த்தாச்சு. ஸோ இதோட பட ஐட்டம்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ஷார்ட்ஸ் இந்த மாதிரி நிறையவே இருக்குது. ஸோ சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். சார் இந்த 500 ஷார்ட்ஸ் எல்லாம் என்ன மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும்? இது சார் உங்களுக்கு குறைஞ்ச 100 விதமா போகும் உங்களுக்கு. இது ஓகே, ஒரு சிலிண்டர்ல இல்ல, நீங்க கம்பெனில உள்ள எத்தனை ஐட்டம்ல இது போட்டிருக்காங்களோ அது எல்லாமே இந்த ஒரே இடத்துல இருக்கும் உங்களுக்கு. ஓகே, பாக்குறதுக்கு ரொம்ப பிரமாண்டமா. நைட்டை விட்டு தான் உங்களுக்கு. இது உங்களுக்கு மேக்ஸிமம் எத்தனை ஹவர்ஸ் இது வெடியும்? இது எப்படி குறைஞ்ச ஒரு 20-25 ஹவர்ஸ் போகும் சார் உங்களுக்கு. அரை மணி நேரம் பக்காவா வெடியும். அந்த அளவுக்கு போகும் உங்களுக்கு. இது அதே வந்து ஹாலிவுட் ட்ரீம்ஸ் இந்த இடம் புதுசா வந்திருக்கு சார் உங்களுக்கு. ஓகே, பைப்பும் பெருசா இருக்குது. பைப்பும் பெருசா இருக்கும். ஆனா நின்று உங்களுக்கு நல்லா விளையாடும் உங்களுக்கு. பயங்கரமா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஆனா பாக்குறதுக்கு தான் நம்மளுக்கு டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப இருக்கும் உங்களுக்கு. இது சிங்கிள் பாலா டபுள் பாலா? இது உங்களுக்கு டபுள் பால் உங்களுக்கு. டபுள் பால் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. பாக்ஸோட தான் வரும். உள்ள வந்து 3 பீஸ் இருக்கும். 3 பீஸ் இருக்கும் உங்களுக்கு. ஓகே, அதே மாதிரி இது வந்து இதெல்லாம் வந்து பீகாக் டான்ஸ் இருக்குங்களா உங்களுக்கு. ஆமா, இது வந்து 25 ஷாட் உங்களுக்கு. 25 ஷாட் எல்லாமே மல்டி கலர் தான். மல்டி கலர் மேல போய் இந்த மாதிரி பீகாக் எப்படி உங்களுக்கு இதாகும். ஆமா, அந்த மாதிரி உங்களுக்கு இது ஆகும் உங்களுக்கு வந்து. அதே மாதிரி அது உங்களுக்கு தான் டால்பின் ட்ரை. இது வந்து மீன் எப்படி தவற மாதிரி உங்களுக்கு இருக்கும் பாக்குறதுக்கு உங்களுக்கு. அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், சிங்கிள் ஷாட்ல இருந்து உங்களுக்கு 500 ஷாட் இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது வந்து இது வந்து உங்களுக்கு 3 பீஸ் இருக்கும் உங்களுக்கு. எல்லாத்துலயுமே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா 3 பீஸ் இருக்கும் உங்களுக்கு. நீ ஒண்ணு வாங்கினா உங்களுக்கு ஸ்கை ஷாட் தான். ஸ்கை ஷாட் தான் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ஒரு பேக்ல வந்து 3 வரும் உங்களுக்கு. நீங்க இந்த சிங்கிளா வாங்குற விட உங்களுக்கு இந்த மாதிரி வாங்கினா உங்களுக்கு சேவ் ஆகும் உங்களுக்கு. இது ஒரு 4-5 ஐட்டம் இருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி 250 பாரடைஸ் 250. ஆமா, சூப்பரா இருக்கும். மல்டி கலர் அந்த மாதிரி உங்களுக்கு பக்காவா வெடியும். ஆமா,
எல்லாமே வந்து உங்களுக்கு. ஸோ இப்போ வர்றது எல்லாமே மிஷின் 3யோட தான் வருது. ஆமா சார், மிஷின் 3 உங்களுக்கு. ரெண்டாவது வந்து எல்லாமே வந்து பாதுகாப்பான முறையில தான் இருக்கு உங்களுக்கு. ரெண்டாவது ஸ்டாண்டர்ட் கம்பெனியை பொறுத்தளவு நம்ம பயப்பட வேண்டிய ஆள். ரெண்டாவது சிறியவர்கள் வந்து லேடிஸ்ல இருந்து பெரிய வரைக்கும் ரொம்ப சேஃபாகவும் இருக்கும், ரொம்ப வந்து பாதுகாப்பான ஒரு. ஸோ இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஷாப்ல வந்து ஹெவி ரைல்ஸோட தான் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க சார். நம்ம ஷாப் வந்து சீசன் மட்டும் தான் இல்ல சார், நம்ம வந்து வருஷம் பூராமே நம்மகிட்ட இருக்கும் சார். உங்களுக்கு 365 டேஸ் எப்பவுமே இருக்கும், வருஷம் பூரா இருக்கும். நம்ம எல்லா ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷனு, வெட்டிங்க்கு, மேரேஜ் ஃபங்க்ஷனு, மற்ற வந்து என்ன செலிப்ரேட் இருக்கோ அது அனைத்துக்குமே நம்ம வருஷம் பூராமே சப்ளை பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. அதனால வந்து தீபாவளிக்கு மொத்தம் நம்ம எதிர்பார்க்க வேணாம், அனைத்து நாள் நம்ம நம்பி வரலாம் உங்களுக்கு. வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பார்த்துட்டு நீங்க சீக்கிரமா வந்தீங்கன்னா நீங்க எல்லா ஐட்டம்ஸும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். ஸோ அதே மாதிரி நீங்க வந்து தூரத்துல இருந்து வரவங்க கால் பண்ணிட்டு வாங்க, ஏன்னா தீபாவளி நெருக்கத்தில் வரதுனால நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால நீங்க கால் பண்ணிட்டு வர்றது பெட்டரு. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம சேனலை வந்து சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு சாருக்கு வந்து தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். ஓகே, எல்லாத்துக்கும் வந்து அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லாம் சேஃபாகவும் ரொம்ப பாதுகாப்பாக இந்த தீபாவளியை கொண்டாடுங்க. எல்லாத்துக்கும் வந்து அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள்.